நான் இன்னைக்கு இலந்த பழம் ஊறுகாய் போட போறேன். இதுக்கு வந்து கட்டி பெருங்காயத்த இந்த கல்லுல வச்சு உடைச்சிட்டு, அதுக்கப்புறம் ஊறுகாய் தாளிச்சோம்னா நல்லா இருக்கும். எல்லாம் இந்த கல்லு எங்க வாங்குனீங்க அப்படின்னு கேக்குறாங்க. நான் வந்து லிங்க் வச்சிருக்கேன். அமேசான்ல வாங்கிக்கலாம். கமெண்ட் செக்ஷன்ல இருக்கு. இந்த இலந்த பழம் துபாயில பறிச்சது. இது கையிலே பறிச்சது. அதனால எல்லாமே நல்ல பழமா இருக்கும். எதுவுமே அடிபட்டிருக்காது. இலந்த பழம் கொஞ்சம் பழம் சாப்பிட்டுட்டோம். இந்த இலந்த பழம் வந்து ஓரளவுக்கு மேல சாப்பிட முடியாது. பல்லெல்லாம் கூசும். அதனால நான் ஊறுகாய் போட போறேன். இந்த மாதிரி அச்சு வெல்லம் ஒரு வெல்லம் போட்டுக்கிறது. ஏன்னா அது புளிப்பா இருக்கும். அப்போ வந்து இந்த வெல்லம் போடும்போது நமக்கு சாப்பிடலாம், பல்லெல்லாம் கூசாது. இதை நான் கல்லுல உடைச்சிடுறேன். இந்த அளவுக்கு வெல்லத்தை நான் உடைச்சிட்டேன். இந்த கல்லு வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குது. ஏதாவது இடிக்கணும்னா இதுல இடிச்சுக்கலாம். இது நான் ஃபர்ஸ்ட் இதுலதான் உடைச்சேன். ஆனா இந்த உடைக்கும் போது சின்னதா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. அதனால இப்ப நான் இதை தான் யூஸ் பண்றேன். பாத்திரம் காஞ்சோன்னா கொஞ்சம் எண்ணெய் ஊத்திக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. 2 ஸ்பூன் கடுகு போட்டுக்கிறேன். கடுகு பொரிஞ்சிருச்சு. கடுகு பொரிஞ்சோடனே கட்டி பெருங்காயத்தை பொடி பண்ணி வச்சிருக்கேன். அது கொஞ்சம் போட்டுக்கிறேன். போட்டுட்டேன். பெருங்காயம் போட்டோன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அந்த சூடுல 2 ஸ்பூன் தனி மிளகாத்தூள், உப்பு, இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். ஸ்டவ் ஆன் பண்ணிருந்தோம்னா கறிகிறோம். அதனால ஆஃப் பண்ணிட்டு இந்த சூடுல போடணும். இப்போ இடிச்சு வச்சிருக்க வெல்லத்தை போடுறேன். வெல்லம் போட்டுட்டேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுட்டேன். ஆன் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் லைட்டா சிம்ல வச்சுக்கிறேன். சிம்ல வச்சுட்டு இந்த வெல்லம் கரைகிற வரையும் லைட்டா கொஞ்சம் கிண்டணும். வெல்லம் இப்போ கரைஞ்சிருச்சு. வெல்லம் அங்கங்க 1, 2மா இருக்கு. இதுல இலந்த பழத்தை போட்டோம்னா அது உரியும் சரியா இருக்கும். இப்ப நான் இலந்த பழத்தை போடுறேன். இலந்த பழத்தை போட்டுட்டு 2 நிமிஷம் இப்படியே நம்ம நல்லா கிளறி விடணும். ஆஃப் பண்ணிட்டா ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. 2 நிமிஷம் வச்சுட்டு ஆஃப் பண்ண வேண்டியதுதான். நம்ம எண்ணெயில கொஞ்சம் வெல்லம் போட்டுடலாம். அது வந்து கொஞ்ச நேரத்துல வந்து கொஞ்சம் திக்காயிரும், கரைஞ்சிரும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து தாளிச்சுட்டு பழத்து மேல வெல்லம் போட்டுடலாம். எண்ணெயில வெல்லம் போட்டோம்னா கொஞ்சம் அங்கங்க இந்த மாதிரி கட்டியா இருக்க மாதிரி இருக்கும். அது நேரம் ஆக ஆக வந்து கரைஞ்சிரும். அப்படி உங்களுக்கு சந்தேகமா இருந்ததுன்னா இந்த மாதிரி பழத்து மேல வெல்லத்தை போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் அப்படியே ஸ்டவ்ல வச்சு கிளறி விட்டீங்கன்னா வெல்லம் நல்லா மெல்ட் ஆயிரும். சூப்பரா இருக்கும். இலந்த பழ ஊறுகாய் ரெடி. இது வந்து சாப்பாட்டுக்கெல்லாம் தொட்டு சாப்பிட வேணாம். சும்மா சாப்பிட்டாவே எல்லாம் காலியா போயிடும். இது வந்து இலந்தோட போடுறதுக்கு இங்க வந்து அதை போட்டுட்டு தட்டிட்டு வெயில்ல காய வைக்க முடியாது. இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா ஈஸியா இருக்கும். இந்த மாதிரி லைட்டா இடிச்சு விட்டோம்னா உப்பு காரம்லாம் நல்லா ஏறிடும். சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். பல்லெல்லாம் கூசாது. எவ்வளவு வேணா சாப்பிடலாம். ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இலந்த பழம் நல்லா சதையா இருக்கு. இது வந்து எப்படி இருக்குன்றத பார்க்கலாம். செமையா இருக்கு. இனிப்பு, புளிப்பு, காரம், உப்பு எல்லாம் சரியா நல்லா இருக்கு. இது பாத்தீங்கன்னா இலந்த வடை மாதிரியே இருக்கு. இது வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டா ரொம்ப நல்லா இருக்கு. இது வந்து இலந்த பழம் ஊறுகாய் அப்படின்னு பேரு தான். ஆனா சாப்பாடுக்கெல்லாம் சாப்பிடுறது சும்மாவே எல்லாமே சாப்பிட்டுருவாங்க. இந்த மாதிரி நான் ஊறுகாய் போட்டிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. வேற மெத்தட்ல எதுவும் ஊறுகாய் போடுவீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க.